வணக்கம். நம்ம எஸ்எம் கார்ஸுங்க. நம்ம ஆஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர்லேருந்து காங்கேயம் போகிற வழியில் ராக்கியாபாளையம் பிரிவில் நியர் மார்க் ஃபர்னிச்சர்னு ஒரு ஃபர்னிச்சர் ஷோரூம் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் இருக்குது எஸ்எம் கார்ஸுங்க. ராக்கியாபாளையம் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே தான். இந்த மாதம் இப்போ நம்மக்கிட்ட சின்ன வண்டியில் வந்து லேட்டஸ்ட் வண்டி தான் நம்மகிட்ட நிறைய இருக்கும். அதில் இந்த மாதத்துக்கு உண்டான என்னென்ன வண்டி இருக்குங்கிறத எல்லாமே ரிவ்யூஸ் பார்க்கலாம். என்னென்ன விலை விவரங்கள், வண்டியினுடைய விவரங்கள் எல்லாத்தையுமே சொல்கிறேன். விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு கிட்டுங்க, 2018 மாடல் கிளைம்பர் அப்படின்னு ஒரு எடிஷன். காரில் என்ன ஃபீச்சர்னு வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் வண்டி. ஆக்சுவலாக இது ஏசி, பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ, டீல் ஏர் பேக்கு, ஏபிஎஸ் எல்லாமே வந்துடும். டச் ஸ்க்ரீனோட வந்துடும். வண்டியினுடைய இன்டீரியர்ஸ் எல்லாமே வந்து கிளைம்பர் எடிஷனுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் டிஃப்ரென்ஸாகவே இருக்கும். சைடில் எல்லாம் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரில் டிசைனிங் கொடுத்துருந்துருப்பாங்க. இந்த வண்டியினுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 3,75,000 கஸ்டமர் கேட்குறாரு. நெகோஷியபிள் பண்ணி வண்டி கொடுக்கலாம். வண்டி எல்லாமே ஃபுல்லாக ரன்னிங் ஆனது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப் டு டேட் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட் தான். வண்டி குட் கண்டிஷனில் இருக்கும். வண்டி விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2016 மாடல் 2 ஓனர் கியூட்டுங்க, 800 சிசி, ஏசி, பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ மட்டும் வரக்கூடிய வண்டி. சென்ட்ரல் லாக் சிஸ்டம், மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்திருக்கு. 4 டயரும் புதுசு போட்டிருப்பார். 56,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வண்டி வெரி குட் கண்டிஷனில் இருக்குங்க. 3 லட்சம் ரூபா, 3 lakhs இந்த மாதிரி கோட் பண்ணுறாங்க. விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குற கார் வந்து பார்த்திங்கன்னா 2006 மாடலுங்க, மாருதி 800, ஒரே ஓனர். 2006 மாடல், ஏசி வர டைப்பு, ஒரே ஓனர், பெட்ரோல் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குங்க. நியூ பேட்ரி, டயர் கண்டிஷன் எல்லாமே சுத்தமாக இருக்கும். இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் 99,000 வண்டி கொடுத்துடலாம். நாட் நெகோஷியபிளுங்க. நீங்கள் பார்த்துக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா 2014 மாடல் ஆல்டோ 800ங்க, ஒரே ஓனர், அப் டு டேட் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கக்கூடிய வண்டிங்க இது. ஏசி, பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ வந்துடும். எக்ஸ்ட்ராவாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்போர்ட்டியான அலாய் வீல் போட்டிருப்பார். 4 டயர் பிராண்ட் நியூ டயர், 4 டயருமே புதுசாக இருக்குங்க. வண்டியினுடைய விலை வந்து 2,25,000 கோட் பண்ணுறோம். சின்ன நெகோஷியபிள் பண்ணி வண்டி கொடுக்கலாம். வண்டி சூப்பராக இருக்கும். வண்டியினுடைய கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். விசிட் பண்ணுங்கள். இப்போ பார்க்குற வண்டி பார்த்திங்கன்னா 2013 மாடல் 2 ஓனர் ஆல்டோ 800, கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க, பெட்ரோல் வண்டி. ஏசி, பவர் ஸ்டீரிங், ஃப்ரண்ட் டு பவர் விண்டோ வரக்கூடிய வண்டி. வண்டி சூப்பரான வண்டி. இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா அப் டு டேட் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கக்கூடிய வண்டி. வண்டியினுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 2,60,000 கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் பண்ணி வண்டி கொடுக்கலாம். வண்டி பார்க்க வேண்டிய இடம் எஸ்எம் கார்ஸ் திருப்பூருங்க.
பார்த்துருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் இயான் 2012 மாடல் 13 ரிஜிஸ்ட்ரேஷன், வேறு 70,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. பெட்ரோல் வண்டி, ஏசி, பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ எல்லாமே ஒரு வண்டி. எக்ஸ்ட்ராவாக வந்து கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா சீட் கவர், டச் ஸ்க்ரீன் எல்லாமே போட்டிருப்பாங்க. டயர் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். வண்டியினுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 2,40,000 ரூபா கேட்குறோம். 2012 மாடல் 13 ரிஜிஸ்ட்ரேஷன், ஓனர் மட்டும் 3,000 இருக்குங்க. பர்ஃபெக்டான வண்டி. 240 இந்த மாதிரி கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் பண்ணி வண்டி கொடுக்கலாம். விசிட் பண்ணுங்கள். மாருதி செலிரியோங்க, 2015 மாடல், 2 ஓனர், வார்னிங் பாடி ரிஜிஸ்ட்ரேஷன் வரும். உங்களுக்கு 90,000 கிலோமீட்டர் ரன் ஆகிருக்கும். அப்டேட் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, ஏசி, பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துடும். பெட்ரோல் வண்டிங்க, ஆட்டோமேட்டிக் கீர் உள்ள வண்டி. 2015 மாடல், 2 ஓனர், ஆட்டோமேட்டிக் கீர் உள்ள வண்டி, பெட்ரோல் வண்டி. 3,90,000 ரூபாய் இந்த மாதிரி கோட் பண்ணுறோம். விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா நிசான் மைக்ரா டீசல் வண்டிங்க. ஏசி, பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ, டியூல் ஏர் பேக்கு, ஏபிஎஸ்ஸு, புஷ் பட்டன் ஸ்டார்ட் எல்லாமே வந்துடும். 2 ஓனர், சென்னை ரிஜிஸ்ட்ரேஷன். 2வது ஓனர் திருப்பூரில் டிஓ ஆகிருக்குங்க. 1,40,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். அப்படி ரேட்டுக்கு எல்லாமே ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணியிருப்பாங்க. 3,60,000 ரூபாய் இந்த மாதிரி வண்டியினுடைய விலை கேட்குறார். நெகோஷியபிள் பண்ணி வண்டி கொடுக்கலாம். வண்டி பார்க்க வேண்டிய இடம் எஸ்எம் கார்ஸ் திருப்பூருங்க. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நிசான் மைக்ரா பெட்ரோல் ஆக்டிவ் எக்ஸ்பி வேரியண்ட்டுங்க. 2017 மாடல், சிங்கிள் ஓனர், ஒரு டாக்டர் யூஸ்டு வண்டி. வண்டி சூப்பர் கண்டிஷனில் இருக்கும். 4 டயர் புதுசு. வேறு 40,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். 2017 மாடல், ஒரு ஓனர். காரினுடைய ஃபீச்சர் என்ன வந்து பார்த்திங்கன்னா ஏசி, பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ, ஏர் பேக் சிஸ்டம்ஸ் எல்லாமே வந்துடும். நல்ல வண்டி, குட் கண்டிஷனான வண்டி. ரீப்ளேஸ்மெண்ட், டச்சப் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. அப்டேட் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட் உள்ள வண்டிங்க. இன்சூரன்ஸ் லைவில் வந்துடும். வண்டியினுடைய விலை 4,50,000 ரூபா கோட் பண்ணுறோம். வண்டி பார்க்க வேண்டிய இடம் எஸ்எம் கார்ஸ், காங்கேயம் ரோடு, திருப்பூர். இப்போ நீங்கள் பார்த்துக்கிற வண்டி பார்த்திங்கன்னா 2014 மாடல் ஃபோர்டு ஃபிகோங்க, டீசல் வண்டி, டைட்டானியம் வேரியண்ட்டுங்க. ஏசி, பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக், இன்புல்டு மியூசிக் சிஸ்டம், டியூல் ஏர் பேக்கு, ஏபிஎஸ் பிரேக்கிங், அலாய் வீல்ஸ் எல்லாமே வந்து திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன். 1,25,000 கிலோமீட்டர் ரன் ஆகிருக்குங்க. வண்டியினுடைய விலை 3,25,000 ரூபா கேட்குறோம். நெகோஷியபிள் பண்ணி வண்டி கொடுக்கலாம்.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிற மாருதி ஸ்விஃப்ட்டுங்க, டீசல் வண்டி, எல்டிஐ வேரியண்ட்டு, விடிஐ கன்வெர்ட் பண்ணியிருப்பாங்க, பவர் விண்டோலாம் போட்டிருப்பாங்க. வண்டி சூப்பரான கண்டிஷனுங்க. வண்டி சென்னை ரிஜிஸ்ட்ரேஷன், 2009 மாடல், 3 ஓனர். வண்டி வந்து பார்த்திங்கன்னா 4 டயர் பூஸ் போட்டிருப்பாங்க, அலாய் வீல்ஸ் எல்லாமே போட்டிருப்பாங்க. வண்டியினுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 265 இந்த மாதிரி கேட்குறாரு. நெகோஷியபிள் பண்ணி வண்டி கொடுக்கலாம். வண்டி பார்க்க வேண்டிய இடம் எஸ்எம் கார்ஸுங்க.